நாம இன்னைக்கு பார்க்க போகிறது 6 வகையான ஸ்வீட்ஸும் காரம் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். சாக்லேட் பர்ஃபியிலிருந்து ஆரம்பித்து நம்ம ஆந்திரா ஸ்பெஷலான காரம் கவ்வலு ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நல்லா முறுமுறுன்னு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 1 வீக் வரைக்குமே கெட்டு போகாது. இதுக்கப்புறம் மைதா பர்ஃபி 80s கிட்ஸ்க்கு தெரியும், ரொம்ப பர்ஃபெக்டாக சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்ஸ்டண்ட்டான கோதுமை மாவில் ஒரு ஹல்வா பண்ண போகிறோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ராகி சிமிலி உருண்டை, இது கால்சியம் ரிச்சுன்னு சொல்லலாம். கால்சியம் அயன் ரிச் ப்ரோட்டீன் நிறைந்த ஒரு லட்டு. அதுக்கப்புறம் ஓமப்பொடி, அது புதினாவில் பண்ண போகிறோம். இதுக்கெல்லாம் முதல்ல இன்ஸ்டன்ட் சாக்லேட் பர்ஃபி எப்படி பண்ணுறதுன்னு, இது சொல்லப்போனால் ஒரு ஈஸியான ஹோம்மேட் சாக்லேட்னு கூட சொல்லலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமானது. இந்த தீபாவளிக்கு வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்கு வந்து இது ரொம்ப சிம்பிளான ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், சொதன்னு இருக்காது. இது வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம மில்க் பவுடர் எடுத்துக்கணும், அது வந்து அரை கப் எடுத்துக்கலாம். கொக்கோ பவுடர் 1/4 கப், சாக்லேட் சிப்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சுகர் வந்து நம்ம எடுத்துக்கலாம், ஒரு அரை கப் எடுத்துக்கலாம். இப்போது பேனை சூடு பண்ணிவிட்டு அரை கப் சர்க்கரையும் 1/3 கப் தண்ணி ஊற்றணும். அதாவது என்ன 1/3 கப் அப்படின்னா ஒரு 80 ml தண்ணி ஊற்றணும். ஊற்றிட்டு ஒரு கம்பி பதம் வரணும். நம்ம இப்படி தொட்டு பார்த்தோன்னா 2 கை கடையில் ஒரு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பி பதம்னு சொல்லுவோம். இது வந்த உடனே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மில்க் பவுடரையும் கொக்கோ பவுடர், நெய் இதெல்லாம் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இந்த ஸ்டேஜ் பர்ஃபெக்டானது. மில்க் பவுடர், கொக்கோ பவுடர், நெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன். இதை போட்டுட்டு நம்ம ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லா கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா கலக்கணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா பாலெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம இப்படி கலந்துக்கிட்டே வரும்போது இடையில நெய் விடணும். ஸோ உங்களுக்கு நெய் ரொம்ப பிடிக்குன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை, ஒரு 6 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாம். பட் நான் வந்து குறைவாக தான் விட்டுருக்கேன், ஒரு 4 டேபிள் ஸ்பூன். ஸோ இந்த ஸ்டேஜில் கட்டியெல்லாம் போய் சுருண்டு வரும். இது குக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். கீழே அடிப்பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் விட்டுக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பபிள்ஸ் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் லைட்டாக எடுத்து ஒரு பிளேட் மேலே போட்டோ, நீங்கள் அப்படியே வந்து இது மாதிரி ஒரு சின்ன பவுல் மேலே போட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதனோட கன்சிஸ்டன்சி பார்க்கலாம், இதனோட பதம் பார்க்கலாம். இது அப்படியே நல்லா வந்து ஒட்டாத உருண்டையாக வரும்போது நமக்கு வந்து பர்ஃபெக்டான பதம்னு அர்த்தம். ஸோ அது எப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ பாருங்கள், இது அப்படியே உருட்டலாம், கையில் ஒட்டாது, அது இல்லாமல் தனியாக போகாது, பிரிஞ்சு போகாது. இது மாதிரி அப்படியே சாஃப்டான பால் மாதிரி கையில் வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டான பதம். இதுதான் எல்லாத்துக்குமே, மைசூர் பாக் முதல் கொண்டு பர்ஃபிக்கு, கட்லிக்கு எல்லாத்துக்குமே இதே பதம் தான். இதை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இது மாதிரி பர்ஃபி பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்க வேணாம். இப்போ நம்ம எடுத்து அப்படியே வந்து நம்ம ஒரு ட்ரேயில் போட்டுடலாம். இதில் நெய் பிடிக்காதவங்க பட்டர் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஆயில் ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து எந்த ஆயில் வேணாலும் ஊற்றிக்கலாம், அதாவது கோகோனட் ஆயில் ஊற்றிக்கலாம், இல்லை அப்படின்னா வந்து சன்ஃப்ளவர் ஆயில். இது பாருங்கள் பேனில் ஒட்டாமல் அப்படியே சாஃப்டாக வந்துருச்சு. இது வந்து ட்ரேயில் போட்டுட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு சாக்லேட் சிப்ஸ் எல்லாம் மேலே தூவிட்டு ரூம் டெம்பரேச்சரில் 30 மினிட்ஸ்லேயே நமக்கு ரெடி ஆகிடும். அதாவது 30 நிமிஷத்தில் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பதம் முன்னாடியே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா மேபி ஒரு 1 or 2 hours ஆகலாம், அவ்வளோதான். பட் செட் ஆகிடும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கெட்டியாகிடும். ஸோ அதனால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம். அதே மாதிரி நீங்கள் சாக்லேட் சிப்ஸ் வந்து நான் தூவியிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள்கிட்ட வந்து வால்நட் இருந்துச்சுன்னா அதை ரோஸ்ட் பண்ணி தூவுங்க. பாதாம், பிஸ்தா, கேஷ்யூ எது வேணாலும் நீங்கள் தூவலாம், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது மாதிரி ஜென்டலாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறலாம். நான் இதை வந்து 1 மணி நேரம் அப்படியே விட போகிறேன். ஸோ பாருங்கள், 1 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். நீங்கள் பட்டர் ஷீட் ட்ரேப்பில் போடுறதுனால என்ன ஒரு பெனிஃபிட்னால் நம்ம பேன் வந்து ஸ்க்ராட்ச் ஆகாது, அதில் இருக்கிற மெட்டல் வந்து நமக்கு அந்த பர்ஃபிக்குள்ளெல்லாம் போயிடாது. ஸோ அதனால தான் நம்ம இந்த பட்டர் ஷீட் வந்து யூஸ் பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நெய் தடவிட்டு கூட பண்ணலாம். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அப்படியே கையில் எடுத்தோன்னே அப்படியே உடஞ்சி போயிடும். ஸோ பர்ஃபி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கணும், உடையிற மாதிரி இருக்கணும்,
சொத சொதன்னு இருக்கக்கூடாது எப்போவுமே பர்ஃபி. அப்படி நீங்கள் சொத சொதன்னு நீங்கள் பண்ணினீங்கன்னா ஒரு 2 நாளுக்குள்ளேயே நீங்கள் யூஸ் பண்ணி முடிச்சிடணும், இல்லைனா அது கெட்டு போயிடும். ஸோ இது மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு 2 வீக்ஸ் வரைக்குமே நமக்கு கெட்டு போகாது. குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். நம்ம கடையில் சாக்லேட் வாங்கி கொடுக்குறத விட இது நம்ம வீட்டிலையே செய்யும்போது இது பர்ஃபின்னு கூட சொல்ல முடியாது, ஒரு பர்ஃபெக்டான சாக்லேட்னு சொல்லலாம். இந்த சாக்லேட் பர்ஃபிக்கு நீங்கள் நெய்க்கு பதிலாக பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் போடுறது அப்படின்னா நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் போட்டு பண்ணுங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து பர்ஃபி மாதிரியே இருக்காது, நம்ம ஒரு ஹோம்மேட் சாக்லேட் மாதிரி இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வெளியே வாங்கி கொடுத்துட்ருக்கிறதுக்கு இது மாதிரி வீட்லேயே பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப சொத சொதன்னு இருக்காது, ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது, ரொம்ப நாள் கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் இப்படி செய்யும்போது உங்களுக்கு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் ஆந்திரா ஸ்பெஷல் காரம் கவ்வலு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமானது. நான் மைதா இதில் போடலை, கோதுமை மாவில் பண்ணியிருக்கேன். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு புதுசாக ட்ரை பண்ணணுன்னா நீங்கள் இது மாதிரி பண்ணி கொடுங்க. இது ஒரு ஆந்திரா ஸ்பெஷல் ரெசிபின்னு சொல்லலாம். இதுக்கு 1 கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம், 1/4 கப் ரவை எடுத்துக்கலாம். ஓமம் வந்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன், இதை நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். பெருங்காயம் 1/2 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மிளகாய் தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் நெய். முதல்ல இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். இப்போ தண்ணி ஊற்றிட்டு செமி சாஃப்ட் டோ மாதிரி கொண்டு வரணும். அதாவது அந்த மாவு எப்படி இருக்கணும்னா ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது, ஒரு மீடியம் செமி சாஃப்ட் மாதிரி நீங்கள் வந்து கொண்டு வந்துக்குங்க. இதை வந்து பண்ணும்போது தண்ணியை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ப்ரிங்கிள் பண்ணி தான் பண்ணணும். ஒரேடியாக ஊற்றிட்டிங்கன்னா மாவு வந்து ரொம்ப இலகுன மாதிரி ஆகிடும், அதுக்கப்புறம் கிறிஸ்பினஸ் வராது. ஸோ இது மாதிரி நல்லா பிசைஞ்சுக்குங்க. இது வந்து மைதாலையும் பண்ணலாம், நீங்கள் ரவையே முழுசாக வச்சு பண்ணலாம். அதுக்கு ஒரு ரவை இருக்குது, அது வந்து சிரோட்டி ரவை, நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இந்த மாவை 20 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இதுக்கப்புறம் 20 நிமிஷத்துக்கு அப்புறம் இது நல்லா செட் ஆகிருக்கும். இப்போ 1 நிமிஷம் மட்டும் இந்த மாவை நல்லா பிசைஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இதை வந்து சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சி வச்சுக்கலாம். ஸோ இப்படி நீங்கள் பண்ண முடியலைன்னா ஒரு சப்பாத்தி கட்டையில் போட்டுட்டு நீங்கள் ரோலாக அப்படியே தேய்ச்சிட்டு நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பால்ஸ் கூட பண்ணிக்கலாம். உங்களோட இஷ்டம்தான், உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ நீங்கள் அதை பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் ஆகாது இது செய்கிறதுக்கு. ஸோ ரேண்டமாக ரஃப்பாக அப்படியே வந்து நீங்கள் பிச்சு போட்டதுக்கப்புறமா பால் மாதிரி பண்ணிக்கலாம். அந்த பாலுமே வந்து ரொம்ப ரவுண்ட் ஷேப்பில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இதுக்கப்புறம் நம்ம ஷேப் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஷேப் பண்ணுறதுக்கு தனியாக வந்து ஒரு மோல்டு ஒன்று இருக்குது, அதுலேயும் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபோர்க் வச்சுக்கலாம், அதுலேயும் பண்ணலாம். இல்லை டூத்பிக் வந்து ஒரு 4 டூத்பிக் வச்சுட்டு அது மேலே கூட ஷேப் பண்ணலாம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ நீங்கள் அதை பண்ணிக்கலாம். இது மாதிரி உங்களுக்கு வந்து கடையில் கிடச்சிது அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா கவ்வலு மோல்டுன்னு சொல்லுவோம். இது கிடச்சிதுன்னா இதில் எடுத்துகிட்டு சின்ன பாலை வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணியை வந்து தொட்டு எல்லா இடத்துலையும் நீங்கள் ஒட்டணும். இல்லை அப்படின்னா இது எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு வந்துடும், இது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த எட்ஜஸ் எல்லாம் நீங்கள் க்ரீஸ் பண்ணிக்கோங்க, தண்ணியால் எண்ணெயால் கிடையாது, தண்ணியால். ஸோ இதுக்கப்புறமா பாருங்கள், இது மாதிரி கையில் இது பண்ணும்போது அந்த ஸ்ட்ரைப்டு மாதிரி வந்துடும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் கடைசியாக இந்த எட்ஜஸையும் நீங்கள் சீல் பண்ணி ஆகணும், இல்லைன்னா பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி அழகாக வந்துடுச்சு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட்டும் பண்ணலாம், காரம் பண்ணலாம், அதாவது ஸ்பைஸியாகவும் பண்ணலாம். ஸோ இதே மாதிரியே நம்ம எல்லாம் முதல்ல ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஈஸி தான், சீக்கிரமாகவே பண்ணிடலாம். நீங்கள் இதை செய்கிறதுக்கு முன்னாடி இந்த மோல்டில் நீங்கள் எண்ணெயை தடவிடுங்க. அப்படிங்கும்போது அது ஈஸியாக என்ன ஆகும்னா பிரிஞ்சு வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிலியாக அப்சர்வ் பண்ணாது. நீங்கள் இதில் தேவைப்பட்டால் மிளகு, ரெட் சில்லி ஃப்ளேக்ஸு, கஸ்தூரி மேத்தி இதெல்லாம் கூட ஃப்ளேவருக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து கலர் வேணும்னா நீங்கள் பாலக்கீரையை அரைச்சி போட்டுட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு க்ரீன் கலர் வரும். பீட்ரூட் அரைச்சி போட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிங்க்கான ரெட்டான ஒரு கலர் வரும்.
ஸோ அதனால் நீங்கள் ஃப்ளேவர் இதில் வேணாலும் கொண்டு வரலாம், நீங்கள் எந்த கலரில் வேணாலும் கொண்டு வரலாம். ஸோ இது மாதிரி முதல்ல எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் ஃபோர்க்கில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சின்னதாக வரும். நான் அது கூட சீக்கிரமாக வீடியோ போடுறேன் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிவிட்டு. இப்போ நல்லா சூடான எண்ணெயில் போட்டுட்டு லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ரொம்ப சூடான எண்ணெயில் போட்டுறாதீங்க, என்னாகும்னா வெளியே வந்து நல்லா ப்ரௌன் ஆகிடும், உள்ளே சொதன்னு ஆகிடும். ஸோ மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃப்ரை ஆகிறதுக்கு ஒரு 10 மினிட்ஸாவது ஆகும் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுறதுக்கு. ஏன்னா அப்போ தான் உள்ளே இருக்கிற அந்த லேயர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகும். இதில் வந்து இன்னொரு சின்ன டிப் என்னென்னா, இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவோ கார்ன்ஃப்ளவரோ நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம கோதுமையெல்லாம் ஃப்ரை பண்ணும்போது அந்த கலர் சடனாக வந்துடாது, கோல்டன் ப்ரௌன் ஆகிடாது. ஸோ அந்த நம்ம மைதாவில் பண்ணுற மாதிரியே அந்த கலரும் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ப்ரௌன் ஆகாமல் இருக்கும். ஸோ நான் இதை ஏற்கனவே நான் செஞ்சு பார்த்துருக்கேன். ஸோ இதில் நான் ஆட் பண்ணல, பட் நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது இது பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆயில் சத்தெல்லாம் அடங்கிடுச்சு, நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகிடுச்சு, நமக்கு கோல்டன் ப்ரௌன் வந்துடுச்சு, அதுக்காக ரொம்பவும் பேர்ன் ஆகலை. இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கிற ஆயில் கொஞ்சம் நெஞ்சம் ஆயிலும் அதில் அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ பாருங்கள், இதுக்கப்புறம் நம்ம கறிவேப்பிலையும் ஃப்ரை பண்ணி போடுவோம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃப்ளேவருக்காக தான். இந்த கறிவேப்பிலையை நம்ம பொரிச்சு போடும்போது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி பொரிச்சதுக்கப்புறமா ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்க அப்படின்னா இருக்கிற ஆயிலும் அதை அப்சர்வ் பண்ணிக்கும். இது நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சாப்பிடும்போது குழந்தைகளுக்கு கொடுக்கும்போதும் சரி, நிறைய லேயர்ஸோடு இருக்கும். அந்த ஷேப்பே உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மோல்டு இல்லாதவங்க நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஃபோர்க் வச்சுட்டு ஷேப் பண்ணி பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஒரு இன்ஸ்டண்ட்டான ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். கோதுமை மாவு வச்சு பண்ண போகிறோம். 2-3 பொருள் தான் தேவைப்படும். அதுவுமே எப்படின்னு பார்த்துடலாம். பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான ஈஸியான ரெசிபின்னு சொல்லலாம். 3 பொருள் மட்டும்தான் தேவைப்படும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முதல்ல 1 கப் சர்க்கரை எடுத்துக்கலாம், 1 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதை 3 நிமிஷம் மட்டும் பாயில் பண்ணால் போதும். நீங்கள் கம்பி பதம் அப்படியெல்லாம் வந்து இதுக்கு எதுவுமே தேவை கிடையாது. சர்க்கரை பிடிக்காதவங்க ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நீங்கள் வெல்லம் கூட போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் வெல்லம் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஸோ பாருங்கள், சுகர் எல்லாம் நல்லா கரைஞ்சி பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் ஒரு நெய் 1/2 கப் எடுத்துக்கலாம். இது நல்லா வந்து சூடாகணும். இல்லை நீங்கள் நெய் 1/2 கப், எண்ணெய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஆயில் 1/4 கப், நெய் 1/4 கப் கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ இது நல்லா மெல்ட் ஆகணும். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம கோதுமை மாவு போடுறோம். 1 கப் கோதுமை மாவு போட்டுக்கலாம். இதை வந்து போட்டுட்டு நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணணும் ஒரு 5லேருந்து 8 நிமிஷம். இதனோட கலர் வந்து நல்ல ஒரு ப்ரௌன் ஆகும். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ப்ரௌன் பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட் ப்ரௌனாக வேணும்னா நம்ம முன்னாடியே எடுத்துடலாம். கொஞ்சம் டார்க் ப்ரௌனாக வேணும்னா ஒரு 8லேருந்து 9 நிமிஷம் அப்படி நீங்கள் வந்து பண்ணலாம். முதல்ல இந்த மாவு நெய்யில் போடும்போது திக்காகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு தண்ணி விட்ட மாதிரி நல்லா பபிள்ஸ் வரும், அதுதான் கரெக்டான பதம். ஸோ பாருங்கள், திக்காக இருக்குது, அதுக்கப்புறம் தண்ணி விடுற மாதிரி இருக்குது. ஸோ இது நீங்கள் மைதாலேயும் பண்ணலாம், ராகி மாவுலேயும் இதே மாதிரி பண்ணலாம், அரிசி மாவில் பண்ணலாம். ஸோ எல்லாமே வந்து அந்த சேம் மெத்தடு தான். டேஸ்ட் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி வேரி ஆகும். ஸோ பாருங்கள், இப்போது நமக்கு இந்த பபிள்ஸ் மாதிரி வந்துடுச்சுன்னா ரொம்ப கரெக்டான பதம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் கலர் மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பேனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒட்டாமல் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா அந்த சுகர் சிரப் அதை வந்து ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஊற்றும் போது நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். இது வந்து பார்த்திங்கன்னா கட்டி இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஸோ கட்டி பற்றக்கூடாது, அது மாதிரி நீங்கள் பார்த்து லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கட்டி விழுற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, அப்போ கட்டி விழாது. ஸோ இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வந்து சுகர் பிடிக்கலைன்னா நாட்டு சர்க்கரை, ப்ரௌன் சுகர்,
கோகோனட் சுகர் இப்படியெல்லாம் இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் ட்ரெடிஷ்னலாக சுகரில் வந்து பண்ணுறதுனால இந்த சுகர் வந்து கோதுமைக்கு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கும். வெல்லம் அப்படி தான் நல்ல டேஸ்ட் வரும். நாட்டு சர்க்கரை நல்ல டேஸ்ட் வரும். அதுக்கப்புறம் கருப்பட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிளாக் கலரை கொடுக்கும். ஸோ அதுவும் கூடிய சீக்கிரமாக நான் வீடியோ போடுறேன். ஸோ இது மாதிரி பேனில் ஒட்டாமல் வந்துருச்சு. கோதுமை எப்போவுமே எல்லாத்தையும் சீக்கிரமாக அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலான்னா அப்படியே எடுத்துடக்கூடாது. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் போடணும். நெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நெய்யை அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ போக போக நெய்யை வந்து அப்சர்வ் பண்ணாத ஸ்டேஜுக்கு வரும். நம்ம மொத்தமாக 1/2 கப் ப்ளஸ் நம்ம என்ன பண்ணோன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய் தான் தேவைப்படும். ரொம்ப நல்லா வேணும், எனக்கு நல்ல நெய் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க 3/4 கப் நெய் போட்டுக்கலாம். ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இல்லை நெய் எனக்கு குறைவாக தான் வேணும்னா நீங்கள் 1/2 கப்லேருந்து குறைச்சி நீங்கள் ஒரு 1/4 கப்போ 1/3 கப் அதாவது 80 கிராமோ அப்படி வந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ பாருங்கள் நல்லா வந்துருச்சு. பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் இதில் நம்ம ஏலக்காய் பொடியெல்லாம் போடுவோம். நெய் ஏலக்காய் பொடி போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுவோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1 வீக் வரைக்குமே நமக்கு கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் தேவையானப்போ என்ன பண்ணணுன்னா டைரெக்டாக அப்படியே சாப்பிடக்கூடாது. நம்ம வந்து அவனில் வச்சுட்டு நம்ம ஹீட் பண்ணி சாப்பிட்லாம். இல்லைனா ஒரு பவுலில் போட்டுட்டு நம்ம அதை சூடு பண்ணி சாப்பிட்லாம். ஸோ இது மாதிரி தான் நீங்கள் எந்த ஹல்வாமையுமே பண்ணணும். ஏன் அப்படின்னா வின்டர் சீசனில் ஹல்வா வந்து நம்ம செஞ்சு வைக்கும்போது நெய் போட்டிருக்கனால அது பட்டர் மாதிரி மாறிடும், டேஸ்ட் மாறும். ஸோ நம்ம வந்து சாப்பிடும்போது சூடு பண்ணி சாப்பிடும்போது என்ன ஆகுனா அந்த நெய்யெல்லாம் வந்து நல்லா மெல்ட் ஆகி டேஸ்ட் வந்து ஒரிஜினல் டேஸ்ட் இருக்கும். ஸோ அதனால நீங்கள் எப்போவுமே சாப்பிடும்போது சூடு பண்ணி தான் சாப்பிடணும். இல்லைனா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஸோ நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம் எப்போவுமே. ஸோ பாருங்கள் அப்படியே வந்து கரண்டியிலேருந்து எடுத்தோன்னே விழுகுது. ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஹல்வா பார்த்திங்கன்னா நான் வெல்லத்துலேயும் போட்டிருக்கேன் வீடியோ, நீங்கள் அதையும் போய் செக் பண்ணிக்கலாம். இது வந்து ராகிலையும் பண்ணலாம், ராகி கோதுமையும் மிக்ஸ் பண்ணியும் பண்ணலாம். இன்கேஸ் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா பாதாமோ முந்திரியோ அரைச்சி போட்டிங்கன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ட்ரெடிஷ்னலாக பண்ணும்போது இவ்வளோ தான் வந்து வச்சு பண்ணுவாங்க, 3 பொருள் தான் வச்சு. நீங்கள் தேவைப்பட்டு தான் உங்களுக்கு உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணிக்கலாம். கருப்பட்டியில் பண்ணலாம், கருப்பட்டிலையும் நான் வீடியோ போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச 80s 90s கிட்ஸ்க்கு பிடிச்ச மைதா பர்ஃபி 2 கலரில் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஸ்வீட் செய்ய தெரியாதவங்க கூட ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம். பிகினர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு பர்ஃபெக்டான ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ பாருங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக அப்படியே உடைச்சோன்னே அப்படியே உடையுது. ரொம்ப ஹார்டாகவும் இல்லை, ரொம்ப சொதனும் இல்லை. நீங்கள் 90s கிட்ஸ்க்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும். ஸோ இது பாருங்கள் என்னென்ன பொருட்கள்னு சொல்லிட்டு மைதா 1 கப் எடுத்துக்கலாம். அதே மாதிரி சுகர் 1 கப், தண்ணி 1/2 கப் எடுத்துக்கலாம். நெய் வந்து 1/4 கப். இதுக்கப்புறம் வனிலா எசன்ஸ் இல்லை நீங்கள் ஏலக்காய் பொடி கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. க்ரீன் ஃபுட் கலர், பிங்க்கு ஏதாவது ஒன்று. இப்போ 1/4 கப் நெய்யை ஊற்றிட்டு 1 கப் மைதா போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணணும். 2 மினிட்ஸ்க்கு மேலே நீங்கள் ரோஸ்ட் பண்ண வேணாம். ஏன்னா இந்த 2 மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து இந்த மாவு நல்லா ரோஸ்ட் ஆகிடும். ஸோ பாருங்கள் பர்ஃபெக்டாக ரோஸ்ட் ஆகிடுச்சு. அந்த மணம் வந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. இது மட்டும் போதும். இதுக்கப்புறமா சுகர் 1 கப் எடுத்துக்கலாம், தண்ணி 1/2 கப் எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம இதை வந்து அப்படியே வந்து கண்டினியூஸாக சுகர் சிரப்பை வந்து காய்ச்சிட்டே இருக்கணும். ஸோ இப்போ பாருங்கள் பர்ஃபெக்டாக ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. 2 கைக்கு இடையில் ஒரு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகும். இந்த ஸ்டேஜ் வந்து இதுக்கு பர்ஃபெக்டான ஸ்டேஜுன்னு சொல்லலாம். இப்போது அந்த ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த மைதா வந்து இதில் போட்டுடலாம். நான் கூடிய சீக்கிரமாக கோதுமையில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போடுறேன். சேம் மைதா பர்ஃபி மாதிரியே வீட் பர்ஃபி. இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம், லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணணும். ஸோ இது மாதிரி விஸ்க் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணலாம். இந்த கட்டியெல்லாம் அப்படியே உடஞ்சிரும்.
இதுதான் இந்த பர்ஃபியில் வந்து ரொம்ப முக்கியமானது. இது 5 நிமிஷம் கண்டினியூஸாக நம்ம வந்து லோ மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஆகிடும் பர்ஃபி. இப்போ வனிலா எசன்ஸ் இல்லை நான் சொன்ன மாதிரி ஏலக்காய் பொடி நீங்கள் போட்டுக்கலாம். ஃப்ளேவருக்காக தான். மைதா பர்ஃபிங்கிறது ப்ளைனாக இருக்கும். ஸோ ஃப்ளேவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நம்ம இது மாதிரி நம்ம போட்டுக்கலாம். பைனாப்பிள் எசன்ஸ் போட்டுக்கலாம், ரோஸ் எசன்ஸ் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவர் ஏதோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதை பர்ஃபெக்டான ஸ்டேஜ். ஒரு கையில் எடுத்தால் நான்ஸ்டிக்கான பால் ஃபார்ம் ஆகுது. இதே மாதிரி எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. 5 நிமிஷத்தில் இது ரெடி ஆகிடும். இப்போது நம்ம ட்ரேயில் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து பாதி மட்டும் ட்ரேயில் போட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். ஏன்னா இது டபுள் கலர் பர்ஃபி அப்படிங்கிறனால நம்ம இன்னொரு கலர் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குக் பண்ணணுன்னு அவசியம்லாம் இல்லை. அப்படியே கலர் போட்டு மிக்ஸ் பண்ணால் போதும். நேச்சுரல் கலர் இருந்ததுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். சாஃப்ரான் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாஃப்ரானில் நல்ல ஹாட் வாட்டர் 2 டேபிள் ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணி போட்டிங்கனாலும் பர்ஃபெக்ட் ஆகிடும். ஸோ நான் ஏன் க்ரீன் ஃபுட் கலர் மிக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 20-30 இயர்ஸ் தான். இதில் வந்து க்ரீன் அண்ட் ஒயிட்டு தான் வந்து ஒரு பேசிக்கான ஸ்வீட், பேசிக்கான கலர் காம்பினேஷன். அதனால நான் வந்து கலந்துருக்கேன். ஸ்வீட் கடையிலலாம் பார்த்திங்கன்னா ஒயிட்டு க்ரீனு கலந்துருப்பாங்க, நம்ம சாப்பிட்ருப்போம். 90s கிட்ஸுக்கெல்லாம் நல்லாவே தெரியும். ஸோ இது வந்து ஃபேமஸான கலர் காம்பினேஷன். நீங்கள் ஒயிட், எல்லோ, ஒயிட் ஆரஞ்சு, ஒயிட் பிங்க், நீங்கள் எந்த கலர் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து இது 30 நிமிஷத்தில் செட் ஆகிடும். ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக நமக்கு செட் ஆகிடுச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகாது. 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூட ஆகாது. போட்ட உடனே செட் ஆகிடும். இதுதான் இந்த மைதா பர்ஃபியோட அழகுன்னு சொல்லலாம். ஸோ நம்ம ஹெல்த்தி இல்லைங்கிறதுனால நம்ம வந்து சாப்பிட்றதில்ல. ஏன்னா நம்ம கடையில் வாங்குறதுனால டால்டாவில் யூஸ் பண்ணுறதுனால. ஸோ நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. தீபாவளிக்கு சட்டுன்னு ஒன்று பண்ணணும், 10 மினிட்ஸில் எல்லாத்தையும் முடிச்சிடணும் வேலை அப்படிங்கும்போது நீங்கள் இது மாதிரி பண்ணலாம். ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக உடையுது. கையில் தொடும்போது அது வந்து ஒட்டலை, அதாவது ஸ்டிக்கியாகவோ சொதனோ இல்லை. ஸோ பர்ஃபிங்கிறது ஸ்டிக்கியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. ஸோ இது மாதிரி இருந்தால் ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நெய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க நீங்கள் வந்து ஆயில் போட்டுக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இதனோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னா, வனிலா சாக்லேட் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அதாவது ஒயிட் சாக்லேட் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த மைதா பர்ஃபி பண்ணுறதுக்கு மேக்ஸிமமே 10 மினிட்ஸ் தான் ஆகும். நம்ம டக்குன்னு சுகர் சிரப்பில் போட்டோன்னா எல்லாமே ரெடி ஆகிடும். ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ண அவசியமே இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா நான் க்ரீன் கலர் யூஸ் பண்ணியிருக்கேன், அது கொஞ்சம் தான். நீங்கள் பிங்க் கலர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரெடிஷ்னலாக க்ரீன் கலரை யூஸ் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் எல்லா ஸ்வீட்ஸுமே இருக்கும். வாயில் வச்சோன்னா அப்படியே கரையும் உங்களுக்கு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்கு நோ ஃபெயில் ரெசிபின்னு சொல்லலாம். நீங்கள் எந்த மாதிரி பண்ணாலுமே இந்த ரெசிபி மட்டும் தப்பே ஆகாது. இதுக்கப்புறமா நம்ம பார்க்க போகிறது நல்ல கால்சியம் அயன் மிகுந்த ஒரு ராகி சிமிலி உருண்டை. ரொம்ப ரொம்ப ஹெல்தியானது. கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுற ஒரு ஆரோக்கியமான ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இதில் அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது. முதல்ல எள்ளு 1/4 கப் எடுத்துகிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதாவது இது வெடிக்கிற அளவுக்கு நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த எள்ளு பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான், நீங்கள் போடலாம் இல்லை போடாமையே இருக்கலாம். ஆனால் வந்து நம்ம பீனட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ நம்ம பிளேட்டில் போட்டு இதை ஆற வச்சிடலாம். 1 கப் பீனட் நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். நான் வந்து ஏற்கனவே ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் டைரெக்டாக அப்படியே போடாமல் நான் அதை ரோஸ்ட் பண்ணணுங்கிறக்காக உங்களுக்கு நான் ரோஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதை வந்து நல்லா கிறிஸ்பியாக வரைக்கும் ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம தோல் எடுத்துடலாம். நம்ம தோட்டத்தில் கிடைச்ச கடலையாக இருந்தால் அப்படியே போட்டுடலாம். இப்போது 1 கப் ராகி மாவு எடுத்துகிட்டு ஒரு 3-5 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இப்படி பண்ணும்போது நம்ம அடை மாதிரி தட்டி எடுக்கும்போது குக் ஆகலைன்னா கூட நமக்கு அந்த வயிற்றில் ப்ராப்ளம் எல்லாம் வராதுன்னு சொல்லுவாங்க. ஸோ பாருங்கள், நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த மணம் வரும், நல்லாவே வரும். ஸோ அது வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணி ஆகணும். ஸோ இதை நம்ம ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இதையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம்.
இதுக்கப்புறம் நம்ம அந்த கடலை ஆறட்டும்னு வச்சுருந்தோம்ல, அந்த கடலையில் வந்து நம்ம தோல் எடுத்துடலாம். நம்ம தோல் வந்து எடுக்கலாம், இல்லை எடுக்காமே இருக்கலாம். நான் சொன்ன மாதிரி முன்னாடியே நம்ம தோட்டத்துலேயே இருந்ததுன்னா நம்ம எடுக்க வேண்டியதில்லை. கடையில் வாங்கும்போது நம்ம கொஞ்சம் தோல் எடுத்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது கூட. நம்ம ரோஸ்ட் பண்ணாலுமே வந்து அதில் வந்து என்ன கலந்துருப்பாங்கன்னு தெரியாது. ஸோ அதனால தான் நான் இந்த ப்ராசஸ் சொல்கிறேன். எடுக்கலைனாலும் நோ ப்ராப்ளம், விட்டுருங்க. இதெல்லாமே வந்து நல்லா ஆற வச்சிடணும். இப்போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே வந்து ராகியை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஆறுனதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட்டு ஒரு டோ மாதிரி கொண்டு வர போகிறோம், சாஃப்டான டோ. இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் ஹாட் வாட்டர் ஆட் பண்ணணும் அப்படின்னலாம் ஒன்றும் இல்லை. தேவைப்பட்டால் நீங்கள் வார்ம் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா ஒரு கோல்டு வாட்டர் நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணியே வந்து போதுமானது. இது வந்து ரொம்ப நேரம் பிசைஞ்சிட்ருக்கணும்னு அவசியம் இல்லை. சீக்கிரமாகவே இது வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிரும். இதில் வந்து க்ளூட்டன் இல்லாதனால நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது கூட. க்ளூட்டன் அலர்ஜியாக இருக்கிறவங்க கூட இது வந்து சாப்பிட்லாம். ஸோ பாருங்கள், நமக்கு டோ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம அதாவது ராகி அடை மாதிரி தட்டி எடுக்க போகிறோம். ஸோ அப்படிங்கும்போது இது நல்லா வெந்துடும். இன்னொரு டிப் கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை வந்து கையிலேயே வந்து அந்த பிடிக்கொழுக்கட்டை மாதிரி நீங்கள் பிடிச்சிட்டு நீங்கள் ஆயிலையோ நெய்லையோ ஃப்ரை பண்ணி கூட பண்ணலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அதை பண்ணலாம். ரொம்ப ஹெல்த்தியர் ஆப்ஷனாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, ஹெல்த்தியாக இருக்கணும், இது மாதிரி நீங்கள் அடை மாதிரி தட்டி எடுத்துடணும். இதில் வந்து நான் ஆயிலெல்லாம் நெய் போடலை, ஆயில் போட்டிருக்கேன் 1.5 டேபிள் ஸ்பூன். ஆயில் பிடிக்காதவங்க நெய் போட்டுக்கலாம். ஸோ பாருங்கள், இது மாதிரி தட்டலாம். இல்லை நீங்கள் வாழலையிலேயே வந்து தட்டி நீங்கள் போடலாம். இப்படி தட்டும்போது என்ன ஒரு ப்ராப்ளம் ஆகும்னா, நம்ம தண்ணியை வந்து தடவி எடுத்துட்டு நம்ம அதுக்கப்புறம் இதில் வந்து தட்டணும், இல்லைன்னா தட்ட வராது. ஸோ ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணால் இது வந்து நல்ல கிறிஸ்பியாக ரெடி ஆகிடும். ஸோ திருப்பி போட்டுட்டு நம்ம திரும்ப ஒரு 3 மினிட்ஸ் வந்து நம்ம குக் பண்ணணும். மொத்தமாகவே வந்து 5 மினிட்ஸ் ஆகும் நமக்கு இந்த அடை வந்து குக் ஆகிறதுக்கு. ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக நல்லா ப்ரௌன் ஆகி நல்லா வெந்து வந்துடுச்சு. ஸோ இந்த சமயத்தில் நம்ம எடுத்துடலாம். நம்ம 1 கப் மாவுக்கு நம்ம 2 கப் ரெண்டு அடை வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தின்னான அடை மாதிரி வரணுன்னா நீங்கள் வாழலையில் தட்டி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. கையில் கொஞ்சம் தண்ணியை தொட்டுக்கிட்டே நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ அதுக்கெல்லாம் டைம் இல்லை. உங்களால் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் இது மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இந்த ராகி சிமிலி உருண்டையில் நான் பண்ணும்போது ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆச்சு. நான் அது என்னன்னு சொல்லிவிட்டு நான் சொல்கிறேன். ஸோ பாருங்கள், இது மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம். ஸோ ஆயில் தான் ஊற்றிருக்கேன் நான். ஒவ்வொரு அடைக்கும் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். ஸோ திருப்பி போட்டு ப்ரௌன் ஆனோன்னு நம்ம எடுத்துலாம். எடுத்ததுக்கப்புறம் ரொம்ப முக்கியம், இதை ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு சின்ன சின்ன பீசஸாக வந்து பிரேக் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க முடியும். அரைக்கிறதுல ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த இடத்துல நான் தப்பு பண்ணேன்னு சொல்கிற விஷயம் என்னென்னா, இதை வந்து கரகரப்பாக தான் அரைக்கணும். நீங்கள் ரொம்ப ஃபைனாக வந்து அரைச்சிங்கன்னா லட்டு நல்லா வராது. பட் இன்கேஸ் நீங்கள் வந்து தப்பு பண்ணிட்டாலுமே அந்த அரைக்கும்போது நான் அதை எப்படி சரி பண்ணலான்னு சொல்லிவிட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் வந்து ஆறுறதுக்கு முன்னாடி நீங்கள் மிக்சியில் போட்டுறாதீங்க தயவுசெய்து. அப்புறம் லட்டு வந்து கெட்டு போய்டும், நல்லா இருக்காது. ஸோ இப்போது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டுட்டு நீங்கள் ஃபைனாக அரைக்கக்கூடாது. முக்கியமான விஷயம் இதை மட்டும் பார்த்துக்கோங்க. கரகரப்பாக அரைச்சிட்டு நீங்கள் எடுத்து ஒரு ட்ரேயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்ட் எனக்கு வந்துடுச்சு. ஸோ இதுக்கு மேலே என்னென்னா, நீங்கள் வெல்லம் போடலாம், இல்லை நாட்டு சர்க்கரை போடலாம். நான் நாட்டு சர்க்கரை வந்து 1.25 கப் போட்டுட்டு நான் வந்து கொஞ்சம் அதிகமாக அரைச்சிட்டேன். ஆனால் நீங்கள் வந்து 50 செகண்ட் தான் அரைக்கணும். ஸோ இது மாதிரி எனக்கு கொஞ்சம் அந்த தண்ணி விட்ட மாதிரி ஆகிடுச்சு அந்த நாட்டு சர்க்கரை போட்டதுனால. ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் அந்த ராகியை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பீனட் அந்த எள்ளோட சேர்த்து நீங்கள் அரைச்சிடுங்க. இதுவும் 50 செகண்ட் தான் அரைக்கணும். ரொம்ப அரைச்சிங்க அப்படின்னா அதுலேருந்து ஆயில் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிடும், டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஸோ இந்த 2 விஷயத்தையும் பார்த்துக்கோங்க. ஃப்ளேவருக்காக ஏலக்காய் பொடி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி மிக்ஸ் பண்ணும்போது இன்கேஸ் உங்களுக்கு இது ரொம்ப வெட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு,
ரொம்ப ஈரமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. திரும்ப ரோஸ்ட் பண்ண பீனட்டை ஒரு 1/4 கப் வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி இதில் போட்டுக்கலாம். ஸோ 2 விஷயம் வந்து பார்க்கணும். நம்ம வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ போடும்போது தண்ணி விடாமல் இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எள்ளோ நிலக்கடலை அரைக்கும்போது தண்ணி விடாமல் இருக்கணும். ஸோ அப்படி இருந்துனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாதிரி எக்ஸ்ட்ரா போட்டு அரைச்சி நீங்கள் லட்டு பிடிச்சிடலாம். ஸோ அந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் பார்த்துக்கங்க. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நான் எப்படி வந்து நான் கரெக்டாக வந்து பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பாருங்கள், நல்லா வந்து எல்லா மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 2 சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பரான எனர்ஜியை கொடுக்கும். முக்கியமாக பெண் குழந்தைகளுக்கு இதை வந்து டெஃபினட்டாக கொடுத்தே ஆகணும். அதாவது பசங்களுக்கும் சரி சின்ன பசங்களுக்கும் இதை கொடுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம லட்டு மாதிரி பிடிச்சிடலாம். ஸோ ஈக்குவல் சைஸ் பால்ஸாக உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ, சின்னது வேணுமோ பெருசு வேணுமோ நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். ஸோ பாருங்கள், இது மாதிரி ஒரு சாக்லேட் கப் மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் ஒன்றோடு ஒன்றும் ஒட்டாது, பார்க்கவும் அழகாக இருக்குது. குழந்தைகளுக்கு வந்து இது சாக்லேட்னு நினச்சிட்டு சாப்பிடுவாங்க. ஒரு சாக்லேட்டுக்கு வந்து நல்ல ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னா இந்த ராகி சிமிலி உருண்டை சொல்லலாம். இது வந்து 3 days வரைக்கும் வச்சுட்டு யூஸ் பண்ணலாம். இது குழந்தைகளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு உருண்டை கொடுத்தாவே போதும். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் அதிகமானதுன்னு சொல்லலாம். இதே மாதிரி கோதுமையில் பண்ணலாம், ரவையில் பண்ணலாம், ரைஸில் கூட பண்ணலாம். நீங்கள் கடைசியாக நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். சிம்பிளான கிறிஸ்பியான புதினா சேவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது கொங்குநாடு கிராமத்தில் பண்ணுறது. ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். 1 மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. இந்த தீபாவளிக்கு இது மாதிரி புதுசாக ட்ரை பண்ணி பாருங்கள். 2 வகையாக பண்ணியிருக்கோம். பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு கையளவு புதினா, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, ஓமம், அப்புறம் லெமன் ஜூஸ் நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதை வடிகட்டி ஆகணும். 1 கப் கடலை மாவு நல்லா சலிச்சுக்கணும். இதுக்கப்புறமா அரிசி மாவு 1/2 கப், உப்பு, பெருங்காயம், மஞ்சள் தூள், தேவைப்பட்டால் மிளகாத்தூள் கூட நீங்கள் போடலாம், இல்லைனா பெப்பர் போட்டுக்கலாம். இந்த புதினா விழுதை நல்லா வடிகட்டிடணும். அப்படி நீங்கள் வடிகட்டலை அப்படின்னா அந்த பிளைன் சேவ் மோல்டில் இதை அடைச்சிக்கும் ஓமமெல்லாம். ஸோ அப்போ வந்து பிளிய வராது. அதனால தான் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு நல்ல ஒரு சாஃப்டான டோ மாதிரி நீங்கள் கொண்டு வரணும். ரொம்ப ஸ்டிக்கியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப ஹார்டாக இருந்தால் உங்களுக்கு பிளிய வராது. ஸோ இதை ரெடி பண்ண உடனே நீங்கள் புழிஞ்சிடணும். ரொம்ப நேரம் நீங்கள் வச்சுருக்காதீங்க. ஸோ ஒரு கையளவு மாவு எடுத்துகிட்டு அப்படியே முறுக்கு குழலில் போட்டு பிழிஞ்சிடலாம். நீங்கள் கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு மீதி இருக்கிறத மூடி வச்சுருங்க, இல்லைனா அது ட்ரை ஆகிடும். எப்போவுமே வந்து ப்ளைன் சேவ் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. அதாவது ஓமப்பொடி பண்ணுறதெல்லாம். இப்போ நல்ல சூடான எண்ணெயில் போட்டுட்டு நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இது 2 minutesல இது ரெடி ஆகிடும். நீங்கள் மீடியம் டு ஹை வைக்கலாம், லோவில் வைக்க வேணாம். லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அது ஆயில் அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். இன்னொரு விஷயம், போட்ட உடனே நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது உடைய பார்க்கும். நீங்கள் போட்டு 1 நிமிஷத்துக்கு அது சாஃப்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் அது கிறிஸ்பி ஆகும். இது வந்து நீங்கள் திருப்பி போட்டு 1 நிமிஷம் ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துடலாம். ஸோ அந்த கலர் பார்த்தீங்கன்னா நம்ம லெமன் புதினாவோட சேர்ந்து ரொம்ப சூப்பரான ஒரு கலர் வந்திருக்கு. டேஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பச்சை மிளகாய் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். புதினாவோட ஃப்ளேவர் ரொம்ப இதில் தெரியாது. நீங்கள் ரொம்ப புதினா போட்டால் தெரியும், ஆனால் இதில் அந்தளவுக்கு தெரியாது. ஆயில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சன்ஃப்ளவர் ஆயில், கடலெண்ணெய், அதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய் பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப நாள் வச்சுருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயிலையும் கடலை எண்ணெயிலும் ஃப்ரை பண்ணலாம். ஸோ இதே மெத்தடில் நீங்கள் பாலக்கீரை, பச்சை மிளகாய், ஓமம் இதை அரைச்சி நீங்கள் பண்ணலாம். இல்லை ஜீரகத்தை கூட நீங்கள் அரைச்சி விட்டுக்கலாம். இதுலேயே தக்காளி வெரைட்டி ஒன்று இருக்குது, நீங்கள் அதுலேயும் பண்ணலாம், பீட்ரூட்டில் பண்ணலாம். ஸோ இதுக்கப்புறமா பக்கோடா வந்து போட போகிறோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பக்கோடா, ரொம்ப ஸ்ட்ரைட்டாக இருக்காது, பார்க்குறக்கே வித்தியாசமாக இருக்கும். இந்த மோல்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறுக்கு குழலோட கிடச்சிது. ஸோ பார்க்குறக்கு வந்து ஒரு போர் ஷேப்பில் இருக்கும்.
இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கொதிக்கிற எண்ணெயில் தான் நீங்கள் போடணும். நல்ல சூடான எண்ணெய். இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லை லோ ஃப்ளேம்லேயோ வைக்கவே கூடாது. ஸோ பாருங்கள், உங்களுக்கு நல்லா சூடான எண்ணெயில் போடும்போது சீக்கிரம் ஃப்ரை ஆகிடும். ஒரு 2 மினிட்ஸ்க்குள்ளேயே இந்த பக்கோடாலாம் ரெடி ஆகிடும். ஸோ இதெல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்க அப்படின்னா இருக்கிற ஆயிலும் அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு ஒரு கண்டெய்னரில் போட்டுக்கலாம். இந்த மாவு நான் ரெடி பண்ணியிருக்க மாவில் நீங்கள் இதுதான் பண்ணணும்னு இல்லை, ஓமப்பொடி தான் பண்ணணும் இல்லை. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா முள்ளு முறுக்கு பண்ணலாம், தேன் குழல் மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அதுவும் நல்லா தான் இருக்கும். ஒரு மாவு அப்படிங்கிறது இது பேஸ் தான். நம்ம முறுக்குக்கு எப்படி பண்ணுமோ அதே மாதிரி முறுக்கெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் பட்டர், கொஞ்சம் நீங்கள் வந்து எள்ளெல்லாம் போட்டுக்கலாம். ஸோ இதே மாதிரி நான் உருளைக்கிழங்குல பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். அதாவது ஆலு புஜியான்னு சொல்லிட்டு நார்த் இந்தியாவில் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் ப்ளைன் சேவும் நான் போட்டிருக்கேன். நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் உத்தமி கிச்சனில். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட 1900 வீடியோஸ் போட்டிருக்கோம். 10 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட் ஸ்டார்ட்ங்கிற வெப்சைட்டை ஒரு 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸ் வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.